Love the chase and the hunt, and I set the pace when I'm running. I always take what I want and I always give it 100. Don't need a bank, no I'm funded. Play the game like it's nothing. I'm always thankful for something. Don't take for granted, stay humble. Now wake up, it's time to look at the enemy. Hi மக்களே, வெல்கம் டு கிளாசிக் இன்டீரியர். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து ஆல்ரெடி வந்து வீடியோ போட்டிருந்தோம். வால்பேப்பர் ஓட்டுறதுக்காக ஒரு வீட்டுக்கு வந்திருக்கோம். அந்த வீடு வந்து ரொம்ப ட்ரீம் ஹவுஸ் மாதிரி இருக்குதுங்க. அந்த வீடியோ வந்து கூடிய சீக்கிரத்திலே போடுறேன்னு சொல்லியிருந்தேன். அந்த ஃபுல் வீடியோ தாங்க இது. வீட்டுக்குள்ளேயே படிக்கட்டு வச்சு அழகாக மேலே வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 3 பெட்ரூம் வச்சுருக்குறாங்க. வீடுமே பார்த்திங்கன்னா கார் பார்க்கிங் ஏரியா ப்ளஸ் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெளியவே வந்து ஸ்விம்மிங் பூல் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது இன்னும் கம்ப்ளீட் ஆகாமல் இருக்குது. ஸ்விம்மிங் பூல் பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா டேஸ்ட் வைஸ் அப்படி ரொம்பவுமே நீட்டாக சூப்பராக அழகாக பிளான் பண்ணியிருக்கிறாங்க. இங்கே பார்த்திங்கன்னா டிவி கபோர்டு பார்த்திங்கன்னா கலர் கான்ட்ராஸ்ட்டாக நல்லா சூப்பராக போட்டிருக்காங்க. ஜீன்ஸ் பேண்ட் கலர் மாதிரியே இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நேராக வந்து ஃபஸ்ட்டு டிவி கபோர்டுக்கு பேக் சைடில் இருக்கிற பெட்ரூம் இது. எல்லா பெட்ரூமுமே பார்த்திங்கன்னா அட்டாச் பாத்ரூம் தான். பார்க்குறதுக்கு ரூம் எல்லாமே ரொம்ப நீட்டாக இருக்குது. கபோர்டு இன்டீரியர் வந்து சூப்பராக இருக்குது. எல்லாமே பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாக. நீங்கள் விண்டோவெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட தெரியும். அந்த விண்டோவில் இருக்கிற இதெல்லாம் பார்த்திங்கன்னா கிரில்லாம் கூட பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக பண்ணியிருக்கிறாங்க. எல்லார் வீட்லேயுமே ஸ்கொயராக நார்மலாக இருக்கும். பார்த்திங்கன்னா மாடலாக பண்ணியிருக்கிறாங்க. அது பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. கிச்சனை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே நீங்கள் வீடு கட்டுறீங்க அப்படின்னாக்கா கிச்சன் வந்து கொஞ்சம் பெருசாக கட்டுங்க. ஏன்னா கிச்சன் தான் ரொம்ப இடம் ஸ்பேஸ் அதிகமாக தேவைப்படும். வந்து ஃபுல்லாகவே மாடல் கிச்சன் பண்ணியிருக்கிறாங்க. கிச்சன் வந்து எப்பயுமே வந்து ஸ்பேஸ் அதிகமாக தேவைப்படுறதுன்றதுனால நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிங்கன்னா மட்டும்தான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து எப்பயுமே மாடல் கிச்சன் பண்ணுறோம் அப்படின்னாக்கா ஹேண்டில் வந்து நம்ம எப்பயுமே வைக்கக்கூடாது. மேலெல்லாம் பார்த்திங்கன்னா ஹேண்டில் வச்சுருப்போம். கீழெலாம் எதுக்காக நாங்கள் ஹேண்டில் வைக்கிறது இல்லை அப்படின்றத பார்த்திங்கனாக்கா இதில் இருக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா பிளாக் கலரில் இருக்கிறது பார்த்திங்கன்னா இது எல்லாமே வந்து ப்ரொஃபைல் ஹேண்டில் சொல்லுவாங்க. ப்ரொஃபைல் ஹேண்டில் வச்சிங்கன்னா தான் நீங்கள் வந்து ட்ரெஸ்ஸோ எதுவும் பட்டு இடிக்கிறது கால் கை எதுவுமே படாமல் உங்களுக்கு வந்து ஒரு சேஃப்டியாக இருக்கும். இது அதுக்காக தான் உங்களுக்கு ப்ரொஃபைல் ஹேண்டிலே வைக்கிறாங்க. பார்க்குறதுக்கு நீட்டாகவும் இருக்கும். உங்களுக்கு வந்து வெளியே வந்து நீட்டிட்டுலாம் இருக்காது. அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்குது. கிச்சனுமே நல்ல கான்ட்ராஸ்டான கலரில் தான் வந்து பண்ணியிருக்கிறாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாகவும் அழகாகவும் இருக்குது. கிச்சனை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டாப் பாக்ஸ் செய்யும்போது டோர் வந்து மேலே இருக்கிறது வந்து உங்களுக்கு சூட் ஆகுமா இல்லையான்னு பார்த்துங்க. ஏன்னா ஹைட்டு கம்மியாக இருக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்குலாம் வந்து இது ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதே பக்கத்தில் இருக்கிற டோர் பார்த்திங்கன்னா ஓப்பன் டோரு சைடில் ஓப்பன் பண்ணி பார்க்குற மாதிரி இருக்கும். உங்களுக்கு எடுக்கிறதுக்கும் வசதியாக இருக்கும். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அதை மாதிரி செலக்ட் பண்ணி நீங்கள் டோரை வைக்க சொல்லுங்கள் கார்பெண்டர்கிட்ட. பெட்ரூம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே வந்து ஒரு நீட்டான கலரு மைல்டான கலர் போட்டிருக்காங்க. நல்ல ஒரு பாசிட்டிவாக இருக்குது வீட்டுக்குள்ளே இருக்கும்போதே. அந்தளவுக்கு பார்க்குறதுக்கே அந்த ஃபினிஷிங் கலரு எல்லாமே வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. ரொம்ப டார்க்காக இருந்ததுன்னா பொதுவாகவே வந்து ரொம்ப அடிக்கிற கலராக இருக்குது, ரொம்ப டென்ஷன் ஆகும்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் பார்க்கும்போதே ரொம்ப கூலாக இருக்குது. இந்த ஒரு கபோர்டு மட்டும்தாங்க எல்லா இடத்த விட பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ வந்து யாருமே வந்து உட்டன் ஃப்ரேம் போட்டு ஸ்லைடிங் டோர் யாரும் பண்ணுறது இல்லை. ஆனால் இந்த ரூமில் வந்து பார்த்திங்கன்னா கபோர்டு வந்து உட்டன் ஃப்ரேம் போட்டு ஸ்லைடிங் தான் பண்ணியிருக்காங்க. ஸ்லைடிங் ஏன் பண்ணக்கூடாது அப்படின்னு பார்த்திங்கன்னா பழைய ஸ்லைடிங்லாம் வந்து சேனலில் ஓடும். இது எல்லாமே சீக்கிரமாக வந்து ஃபால்ட் வரும். இப்போவே 2-3 டோர் நவர மாட்டேங்குது. நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இதே மாதிரியான வீடியோக்கள் நிறைய தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். பாய்.